வணக்கங்க. இந்த வீடியோ நம்ம ஜியோகிராஃபியில் இருக்கிற வெதர் கிளைமேட் மான்சூன் ரெயின்ஃபால் அப்படிங்கிற டாபிக்ஸ்ல தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு பார்ட் 1 வீடியோ, பார்ட் 2 வீடியோ இதுக்கப்புறம் நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காம போய் பார்த்துருங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு வெதர் கொடுத்துருக்காங்க. வெதர்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வெதர் ரெஃபர்ஸ் டு த ஃபிசிக்கல் ஸ்டேட் ஆஃப் அட்மாஸ்பியர் வித்தின் 24 ஹவர்ஸ்ங்க. அதாவது 24 மணி நேரத்திற்குள் வளிமண்டலத்தின் நிலையை குறிக்குது. வெதர் அப்படின்னா வெதருக்கு வானிலை அப்படின்னு நம்ம தமிழில் சொல்கிறோம். அடுத்து கிளைமேட் கொடுத்துருக்காங்க. கிளைமேட் என்னென்னு பார்க்கலாம். கிளைமேட், the word climate is defined as the weather. The word climate is defined as the weather averaged over a long period of time in a large area. அதாவது காலநிலை, கிளைமேட்டுக்கு தமிழில் காலநிலை, இது வந்துட்டு நீண்ட காலத்திற்கு இருக்குங்க, சராசரியாக இருக்கும் வானிலை என்று வரையறுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்க. அடுத்து இந்தியாவில் வந்துட்டு டிராபிக்கல் மான்சூன் டைப் ஆஃப் கிளைமேட் இருக்குது. வெப்பமண்டல பருவமழை வகை காலநிலை தாங்க இருக்குது இந்தியாவில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம காலநிலைக்கும் வானிலையும் வந்துட்டு டிட்டர்மைன் பண்ணுற ஃபேக்டர்ஸ் பார்ப்போங்க. காரணிகள் வந்துட்டு பார்ப்போம் என்ன அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் வந்து லேட்டிடியூடுங்க. ஈக்குவேட்டர் ரிசீவ்ஸ் வெர்டிக்கல் ரேஸ் which fall over the small area. அதாவது பூமத்திய ரேகைக்கு வந்துட்டு ஒரு சிறிய பகுதி, பூமத்திய ரேகையில் சிறிய பகுதிக்கு செங்குத்து கதிர்கள் வந்துட்டு கிடைக்குது, செங்குத்து கதிர்களாக விழுது. அடுத்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, போலார் ரீஜன், இதுக்கு நேர் எதிராக போலார் ரீஜன் துருவ பகுதிகள், அங்கே பூமத்திய ரேகை, இங்கே துருவ பகுதிகள், அங்கே செங்குத்து கதிர்கள், இங்கே வந்துட்டு ஸ்லாண்டிங் சாய்வு கதிர்கள், அங்கே குறுகிய சிறிய பகுதி, இங்கே வந்துட்டு பரந்த பகுதி. அவ்வளோதாங்க, இதுதாங்க வித்தியாசம். இப்போ மூணாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். இதுதான் வந்துட்டு காரணமா, ஏன் எதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருவங்களை விட அதிகமாக இருக்குல்ல, நம்மளோட ஈக்குவேட்டர் கிட்ட வந்துட்டு வெப்பம் வந்துட்டு துருவங்களை விட அதிகமாக இருக்குமா எப்போவுமே, அதனால் அதுக்கு வந்துட்டு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்க. அடுத்து ஆல்டியூட் பற்றி கொடுத்துருக்காங்க. ஆல்டியூட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். த பிளேசஸ் லொக்கேட்டட் ஆன் ஹை ஆல்டியூட் ஆர் ஆல்வேஸ் கோல்டர் தேன் த கவுண்டர் பார்ட்ஸ் இன் லோ ஆல்டிடியூட். அதாவது உயரமான இடங்களில் இருக்கிறது எப்போவுமே வந்துட்டு குளிர்ச்சியாக தான் இருக்கும் கீழே இருக்கிற பகுதிகளை விட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கலாங்க. திஸ் இஸ் பிகாஸ் தி ஏர் பிகம்ஸ் தின்னர் ஆஸ் ஆல்டியூட் இன்க்ரீசஸ். அதாவது காற்று வந்துட்டு அது எப்படி சொல்ல தமிழில் அதிகரிக்கும் போது காற்று மெல்லியதாகுதுங்க, தின்னாயிருது. ஆல்டிடியூட் இன்க்ரீஸ் ஆக உயரம் அதிகமாக வந்துட்டு காற்று மெல்லியதாகி அவை வந்துட்டு குறைந்த வெப்பத்தை மட்டுமே உறிஞ்சும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்க. அடுத்து டிஸ்டன்ஸ் ஃப்ரம் த சி மூணாவது இருக்குங்க. அது என்னென்னு பார்ப்போம். டிஸ்டன்ஸ் ஃப்ரம் த சி, ஏரியாஸ் நியர் டு சி எக்ஸ்பீரியன்ஸ் மேரிடைம் கிளைமேட். அதாவது கடலுக்கு பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே கடல் காலநிலையாக திகழ்கிறது. மேரிடைம் கிளைமேட்டை தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏரியாஸ் அவே ஃப்ரம் த சி, கடல்ல இருந்து தள்ளி இருக்கிற ஏரியாலாம் வந்துட்டு கான்டினென்டல் கிளைமேட், அதாவது தமிழில் கான்டினென்டல் காலநிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கான்டினென்டல் கிளைமேட்டை தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவான். அதுக்கப்புறம் ஓஷன் கரண்ட்ஸ் பற்றி சொல்லியிருக்காங்க. பேஸ்ட் ஆன் த டெம்பரேச்சர் த ஓஷன் கரண்ட்ஸ் ஆர் கிளாசிஃபைட் இன்டு வார்ம் ஓஷன் கரண்ட்ஸ் அண்ட் கோல்ட் ஓஷன் கரண்ட்ஸ். அதாவது டெம்பரேச்சரை பேஸ் பண்ணியே வார்ம், அது சூடாக இருந்தால் வார்ம், கோல்டு ரெண்டாக இருக்குங்க. சூடான கடல் நீரோட்டங்கள், குளிர்ந்த கடல் நீரோட்டங்கள்னு வெப்பநிலையின் அடிப்படையில் கடல் நீரோட்டங்களை வந்துட்டு இரண்டாக வாய்ப்படுத்துகிறாங்க. ஓகேங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு வார்ம் ஓஷன் கரண்ட்டை பற்றி பார்த்துருவோம். வார்ம் ஓஷன் கரண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, மேக் த கோஸ்டல் ஏரியா வார்ம். கோஸ்டல் ஏரியாவெல்லாம் வார்ம் பண்ணுது, வெட் அண்ட் ஃப்ரீ ஃப்ரம் ஐஸ். கோஸ்டல் ஏரியாவெல்லாம் வார்ம் பண்ணுது, ஐஸ்லேருந்து ஃப்ரீ ஆக்குது அது அப்படி சொல்கிறாங்க. அடுத்து கோல்டு ஓஷன் கரண்ட் என்பது மேக்ஸ் த கோஸ்டல் ஏரியா கூல், ட்ரை அண்ட் பிரிங் இன் ஐஸ்பர்க்ஸ். அதாவது குளிராக உரைய வச்சு ஐஸ்பர்க்லலாம் கொண்டு வருதுங்க. கோல்டு ஓஷன் ஏரியாலாம் பனியெல்லாம் கொண்டு வருது. வார்ம் ஓஷன் கரண்ட் வந்துட்டு பனியிலேருந்து விடுபட்டு வெப்பத்தை கொடுக்குது. அவ்வளோதாங்க இது ரெண்டும். அது டைரக்ஷன் ஆஃப் ப்ரிவைலிங் விண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். த விண்ட்ஸ் தட் ப்ளோ ஃப்ரம் த sea to the winds that blow from the sea to land contain more moisture, so they are cool and wet. அதாவதுங்க கடல்லேருந்து நமக்கு நிலத்துக்கு வீசும் காற்று வந்துட்டு அதிக ஈரப்பதம் இருக்குங்க அதில், அதனால் அவர் குளிர்ச்சியாகவும் ஈரமாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பாயிண்டில் the wind blowing from land are warm and dry. அதாவது அதே மாதிரி நிலத்திலிருந்து கடலுக்கு போகக்கூடியதெல்லாம் வந்துட்டு சூடாகவும் வறண்டவாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க டைரக்ஷன் ஆஃப் விண்ட். அடுத்து எல் நினோ எஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எல் நினோ எஃபெக்ட்னா என்ன அப்படின்னு பார்க்கலாங்க. இட் இஸ் அ நேரோ வார்ம் கரண்ட். இது வந்துட்டு ஒரு குறுகிய சூடான நீரோட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விச் அக்கேஷனலி அப்பியர்ஸ் ஆன் த கோஸ்ட் ஆஃப் பெரு இன் டிசம்பர். இது எப்போவாவது தான் வந்துட்டு டிசம்பரில் பெரு கடற்கரையில் வந்துட்டு தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு எல் நினாங்க. இந்த இடத்துல வருங்க, பார்த்துக்குங்க. எல் நினா, எல் நினா, இதை மட்டும் நோட் பண்ணிக்கங்க, ஏதோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குங்க. ஓகேங்க. ரிவர்ஸ் ஆஃப் எல் நினோ. இந்த எல் நினா அப்படிங்கிறது ரிவர்ஸ் ஆஃப் எல் நினோ. எல் நினோக்கு ஒரு தலைகீழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே. அடுத்து ஹார்பிங்கர் ஆஃப் ஹெவி மான்சூன் ஷவர் இன் இந்தியா. அதாவது இந்தியாவில் கடுமையான பருவமழையின் முன்னோடி யார், இந்த எல் நினா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்க. அதுக்கு அடுத்து டயோர்னல் ரேஞ்ச் ஆஃப் டெம்பரேச்சர் கொடுத்துருக்காங்க. டயோர்னல் ரேஞ்ச் ஆஃப் டெம்பரேச்சரில் டெஃபினேஷன் என்னன்னு பார்ப்போம். த டிஃபரன்சஸ் பிட்வீன் த மேக்ஸிமம் அண்ட் த மினிமம் டெம்பரேச்சர்ஸ் ஆஃப் அ டே. ஒரு நாளின் அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை இடையே உள்ள வேறுபாடுகள் தான் இந்த டயோர்னல் ரேஞ்ச் ஆஃப் டெம்பரேச்சர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து ஆனுவல் ரேஞ்ச் ஆஃப் டெம்பரேச்சர் என்னன்னு பார்ப்போங்க. இதோட டெஃபினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தா, த டிஃபரன்சஸ் பிட்வீன் த ஹாட்டஸ்ட் அண்ட் த கோல்டஸ்ட் மந்த்ஸ் ஆஃப் த இயர். ஒரு வருடத்தின் வெப்பமான மற்றும் குளிர்ச்சியான மாதங்கள் இடையே உள்ள வேறுபாடு. இங்கே ஃபுல்லாக மந்த்து, அங்கே வந்து அங்கே வேறு, இங்கே வேறு. ஓகேங்க. அது வந்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தோம். அது வந்துட்டு டே, இது வந்துட்டு மந்த்து, அவ்வளோதான். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க ரெண்டாவது பாயிண்ட்டில், த இன்கமிங் சோலார் ரேடியேஷன் இஸ் கால்டு இன்சோலேஷன். அதாவது இன்சோலேஷன் என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. த இன்சோலேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், இந்த உள்வரும் சூரிய கதிர்வீச்சு தான் இன்சோலேஷன். ஓகேங்க. அடுத்து ஐசோதேர்ம் அப்படிங்கிறத என்னென்னு பார்ப்போம். ஐசோதேர்ம் அப்படின்னா சமவெப்பங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழில். சமவெப்பங்கள் என்பது சமமான வெப்பநிலை கொண்ட இடங்களை இணைக்கும் கோடுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐசோதேர்ம்ஸ் ஆர் த லைன்ஸ் ஜாயினிங் த பிளேசஸ் ஹேவிங் ஈக்குவல் டெம்பரேச்சர். ஈக்குவல் டெம்பரேச்சர் இருக்கிற ஏரியா ஃபுல்லாக இணைக்கிற ஒரு லைன் தான் இந்த ஐசோதேர்ம்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு அடுத்து வந்துட்டு நம்ம பார்ட் 2 வீடியோவில் மிச்சது எல்லாத்தையும் பார்க்கலாம். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு எனக்கு கேளுங்க. நான் வந்துட்டு உங்களுக்கு நான் கமெண்ட்டில் சொல்கிறேங்க. இந்த பிடிஎஃப் வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன். ஓகேங்க. டெஸ்ட் சீரிஸ் மாதிரியும் போயிட்டுருக்கு. நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுறதா ஜாயின் பண்ணிடுங்க. ஓகேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.